ஹலோ, வெல்கம் டு எங்க வீட்டு சமையல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மஷ்ரூம் பள்ளிப்பாளையம். மஷ்ரூம் பள்ளிப்பாளையம் எப்படி நம்ம செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். நீங்க எல்லாருமே சிக்கன் பள்ளிப்பாளையம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ரொம்ப யம்மியான டிஷ்ஷு. ஆனா நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்காக அதே பள்ளிப்பாளையம் டிஷ்ஷை எப்படி மஷ்ரூம்ல செய்யலாங்கிறத நான் காட்ட போறேன். அதுக்கு தேவையானது 2 பாக்கெட் மஷ்ரூம் எடுத்து 2ஆ கட் பண்ணி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து 2ஆ கட் பண்ணி வச்சிருக்கேன். அதே மாதிரி வரமிளகா ஒரு 10-15 மிளகாய் எடுத்து நடுவுல கீறி வச்சிருக்கேன். இதுக்கு மெயினே வரமிளகா தான், அதனாலதான் இவ்வளோ மிளகாய் நான் எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு மூடி தேங்காய் எடுத்து பல்லா கீறி வச்சிருக்கேன். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், கடலெண்ணெய், அப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமா ஒரு பிஞ்ச் சோம்பு, கடுகு. இவ்வளவுதாங்க. இந்த சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் வச்சு இந்த டேஸ்டியான ரெசிபி எப்படி பண்ணலாம்ன்றத வாங்க பார்க்கலாம். இப்ப அடுப்புல கடாய் வச்சிருக்கேன். ஆன் பண்ணிட்டு எண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊத்திக்கோங்க. ஏன்னா இந்த டிஷ்க்கு மெயினா இந்த எண்ணெயும் அந்த மிளகாலையும் தான் இது வேக போகுது. அதனால இந்த எண்ணெய் இவ்வளவு நான் ஊத்திருக்கேன். கடல் எண்ணெய் தான். இப்ப எண்ணெய் காஞ்சிருச்சு. இதுல தாளிக்கிறதுக்கு கொஞ்சமா கடுகு பொரிஞ்சிடட்டும். கடுகு பொரிஞ்சோன்னா நம்ம சோம்பையும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். கடுகு எப்பயுமே நம்ம வெடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். கடுகு வெடிச்சு வந்தாதான் அந்த ஃபிளேவர் நல்லா இருக்கும் அந்த டிஷ்ல. அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். சில பேர் கடுகு பொரியறதுக்கு முன்னாடியே அடுத்தடுத்த ஐட்டம்ஸ் போட்டுருவாங்க. கடுகு இப்ப பொரிய ஆரம்பிக்குது. இதுல நம்ம கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுமே சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுத்தது ஓரளவுக்கு கலர் மாறினதுன்னா நம்ம மிளகாய் போடணும். ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாவை போட்டுடலாம். வரமிளகாவும் நல்லா இது கூட எண்ணெய் கூட நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆன உடனே நம்ம தேங்காவை போட்டுட்டு மஷ்ரூம்ஸை போட்டுடலாம். இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமா ஃப்ரை ஆகும். மிளகாய் ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தேங்காவையும் போட்டுடலாம். இப்போ இந்த தேங்காய், வெங்காயம், மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மஷ்ரூம்ஸை போட்டுடலாம். மஷ்ரூம் போட்டுட்டு அது கூடவே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், உப்பு இப்போ போடுறேன். லாஸ்டா நமக்கு பத்தாட்டி ஆட் பண்ணலாம். போட்டுட்டு நீங்க தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். ஏன்னா அதுலேயே ஆயில் நம்ம நிறையா தான் விட்டுருக்கோம். அப்புறம் மஷ்ரூம்ஸும் தண்ணி விடும். அதனால நம்ம
நம்ம தண்ணி ஊற்றினா அது கொஞ்சம் அதிகமாயிடும். அதனால மஷ்ரூம்ஸ் தண்ணி விடட்டும். நம்ம ஒரு கலக்கி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ மஷ்ரூம்ஸ் பார்த்தீங்களா நிறைய தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மஷ்ரூம்ஸே நம்ம எந்த தண்ணியுமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணலை, அதுவே தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த மஷ்ரூம்ஸ்குள்ளே இந்த மிளகாவோட காரம் எல்லாம் ஃபுல்லாக இறங்கணும், அப்புறம் தான் இந்த டேஸ்ட் வரும். நம்ம அதுக்காக கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி வந்து நம்ம இங்கே ஊற்றிக்க போகிறோம். போதும், 1/4 டம்ளர் ஊற்றுனீங்கன்னா போதும். ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா 15 மினிட்ஸ் மூடி வச்சுருந்தேன். நல்லா அந்த கன்சிஸ்டன்சி நல்லா மாறிடுச்சு பாருங்கள். இந்த மிளகாவோட காரமும் இந்த தேங்காவோட ஸ்மெல்லும் நல்லா அடிக்குது இந்த மஷ்ரூம்ஸில். நல்லா வதங்கி மஷ்ரூமே பாருங்கள் ரொம்ப சின்ன சின்னதாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ நமக்கு ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் மெனு ரெடி ஆயாச்சு. இந்த மஷ்ரூம் பள்ளிபாளையத்தை வரகரிசி சாதம், ரசம் கூடவே எதையும் வச்சு சர்வ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டான லஞ்ச் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. உங்க எல்லாத்துக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.